வணக்கம் வியூவர்ஸ். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா பேக் டு அவர் ஃபேவரட் டாபிக்னு சொல்லலாம். சேனலை பொறுத்த வரைக்கும் முன்னாடி போன வருஷம் நம்ம ஆரம்பித்த நேரத்துலேருந்து கொஞ்ச நாளைக்கு மோட்டிவேஷன் தியரிஸ்லாம் போட்டுட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் எப்போ நியூஸ் பக்கம் தலையெடுக்க ஆரம்பித்தோமோ அப்போவே நம்மளுடைய நியூஸ் செக்ஷனில் டாமினேஷனாக இருக்கும் ஒரு முக்கியமான டாபிக் என்னன்னு கெஸ் பண்ணுங்கள். பண்ணியிருப்பீங்க, ஏன்னா தம்ப்நெயிலை பார்த்துருப்பீங்க. அதனால் நான் என்ன சொல்ல வரேன்னா, இது நம்மளுடைய சைனா டாபிக்கு, பேக் டு சைனா டாபிக்ங்கிறது தான் இந்த வீடியோவின் சாரம்னு சொல்லலாம். சைனாவில் என்னதாங்க அப்படி நடக்குது, என்னதான் இப்போது நடந்துக்கிட்டு இருக்கு, பல விதமான இதை பேசியாச்சு. பேண்டமிக்கு காரணம் சைனா, பிஆர் ப்ராஜெக்ட் எல்லாமே அவங்க எடுத்து பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த மாதிரி ஒரு நிலைமையில் பெல்ட் அண்ட் ரோட் ப்ராஜெக்ட்ஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு நிலைமையில் சைனாவை எதிர்க்க முடியுமா அப்படிங்கிற ஆர்குமெண்ட்ஸும் பேசிட்டோம். பெரிய பெரிய வல்லரசுகள் ஏன் இன்னும் சத்தம் போடாமல் இருக்காங்க, ஏன் ரியாக்ட் பண்ணலாங்கிறத பற்றியும் பேசிட்டோம். இவ்வளவு சைனாக்குள்ளே என்ன நடக்குது, சைனாவில் கொரோனா வைரஸ் திருப்பியும் வந்திருக்கிறதுங்கிறத பற்றியும் பார்த்துட்டோம். பலவிதமான நிகழ்வுகள் நடக்கும் பொழுது இயற்கையை பேசிக்காக நமக்கு தெரிகிற விஷயம் என்னென்னா, இயற்கையை எதிர்க்கிறது சைனா. ஸோ இயற்கையை எதிர்க்கும் எந்த சக்தியும் இயற்கைக்கு விதிவிலக்காக ஆக முடியாது. இதுதான் இந்த வீடியோவோட சாரம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நான் எப்போதுமே சொல்கிற மாதிரி வியூவர்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட்ஸை கண்டிப்பாக பதிவு செய்வேன். ஏன்னா இன்ட்ரெஸ்டிங் டாபிக்ஸ் வந்துகிட்டு இருக்குங்க. இப்போ காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா, இப்போ போன 2 வாரங்களாகவே நான் பார்த்தீங்கன்னா பல டெக்னாலஜி இதை பார்த்தாச்சு. இப்போ இன்னமும் போக போகிற டாபிக்ஸ் எல்லாம் சூடு பிடிக்கும் பல டாபிக்ஸ். உங்களுடைய கமெண்ட்ஸ் வரவேற்கப்படுகிறதுன்னு சொல்லிட்டு நான் இந்த பதிவு ஆரம்பிக்கிறேன். சைனாவுடைய இதில் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சைனா இப்போது இயற்கையின் வசம் சிக்கி இருக்கிறதுன்னு தான் சொல்லலாம். இது வருஷா வருஷம் நடக்கிற பல விஷயங்கள். நான் எதை பற்றி பேசிகிட்டு இருக்கேன்னு உங்களுக்கு இப்போவே கணிச்சிருப்பீங்க. ஆல்ரெடி நிறைய வீடியோஸும் பார்த்துருக்க வாய்ப்பு இருக்குது. சைனாவில் பயங்கரமாக மழை பெய்து கொண்டிருக்கிறது. இந்த மழை அவங்களுக்கு ஒன்றும் புதுசு இல்லை. பல வருஷா வருஷம் நமக்கு எப்படி ஒரு நார்த் ஈஸ்ட் மான்சூனும் ஒரு சவுத் வெஸ்ட் மான்சூனும் வந்து கொண்டிருக்கிறதோ அதுபோல தான் அவங்களுக்கு இருக்குது. ஆனால் வித்தியாசம் என்ன இந்த வருஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு பயங்கரமான இயற்கையின் தாக்கம் கடந்த போன வருடமும் சரி இந்த வருடமும் சரி நடந்திருக்கிறது. இந்த வருடம் எவ்வளவு தூரம் வீரியம் இருந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம்னா, எப்படி ஆயிருக்குன்னா, நிறைய இப்போ அங்கே உள்ள சைனாவில் உள்ள ஜாங்ஜோ அப்படிங்கிற ப்ராவின்ஸில் உள்ள ஒரு பெரிய ஹாஸ்பிட்டல், கிட்டத்தட்ட 7000 பெட்ஸ் உள்ள ஃபெசிலிட்டி உள்ள ஹாஸ்பிட்டலுக்கு எலக்ட்ரிசிட்டி கனெக்ஷன் இல்லாமல் அங்கே உள்ள கோவிட் பேஷண்ட்ஸ் எல்லாம் வேறு ஒரு ப்ராவின்ஸுக்கே ஷிஃப்ட் பண்ணவோ இல்லை வேறு சிட்டிஸுக்கு ஷிஃப்ட் பண்ண மாதிரி ஒரு நிலைமை வந்திருக்கிறது. இது ஒரு விஷயம். அதுபோக வெள்ளத்தின் அபாயம் மக்களை விட்டு வைக்கவில்லை. அவங்க பல விதமாக கஷ்டப்பட்டுருக்காங்க. பல இதில், அதாவது ரோட்ஸாக இருக்கட்டும், ட்ரெயின்ஸாக இருக்கட்டும், வீடுகளாக இருக்கட்டும், அவங்களுடைய மெட்டீரியல் பாதிப்பு, அதாவது டேமேஜஸாக இருக்கட்டும், அவங்களுடைய உயிருக்கும் உயிர் சேதமும் நிறைய நடந்திருக்கு. இந்த மாதிரி பல விதமான ஒரு இயற்கை சூழலில் சிக்கி தவிக்கிறது சைனான்னு சொல்கிறதுல மிகையாகாது. இது இவங்களுக்கு இது மட்டும் இல்லாமல், இவங்க எப்படி நம்ம முன்னாடி ஜஸ்ட் ஒன் ஆஃப் த வீடியோஸில் பார்த்துருப்போம், நம்ம சைனாவை பற்றி டீல் பண்ணுற வீடியோஸில். அதாவது அவங்களுடைய எண்ணம் என்னென்னா, அவங்க அந்த மேசேத்துங்களுடைய இதை வச்சு 2049 உலகத்தை வீழ்த்த வேண்டும், நம்ம தான் நம்பர் 1 பவராக வர வேண்டும்ங்கிறதுல உத்வேகத்தோடு வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க சைனா. இது ஒரு விஷயம். ஆனால் சைனா மக்களை பொறுத்தவரை பார்த்தாலும் அவங்க ரொம்ப ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணக்கூடிய மக்கள். ஸோ அவங்களுக்கு இந்த உழைப்பதற்கு அவர்கள் சளைக்காதவர்கள்ங்கிறது ஒரு பக்கம். இவ்வளவு இருந்தும் அவங்களுடைய ஒரு பாசிட்டிவ், ஒரு நெகட்டிவ் ரெண்டுமே பார்த்துட்டு வாங்க. நெகட்டிவுடைய வீரியம் பயங்கரமாக இருந்திருக்கலாமா, இல்லை எப்படி இருக்கிறது, இது இன்னொரு நம்ம பார்க்காத ஒரு கோணமும் இதில் நடந்துக்கிட்டு இருக்கு. என்ன விஷயம்னா, கிளைமேட் சேஞ்ச். நம்ம ரொம்ப சீரியஸாக இப்போ கிளைமேட் சேஞ்சை எடுக்க வேண்டிய ஒரு காலகட்டத்தில் இருக்கிறோங்கிறத எல்லோருமே நான் அப்ரிஷியேட் பண்ணுவீங்கிறதுல எனக்கு எந்த சந்தேகமும் இல்லை. ஏன்னா ஆல்ரெடி இதை யூஎஸுடைய இதில் ட்ரம்ப்புடைய இதில் இருக்கும்பொழுதே பேசியிருக்கிறார்கள். அதற்கு முன்பு ஒபாமாவுடைய இதில் அவங்க யூஎன் அந்த காமன் ஃபோரத்தில் பேசிய பேச்சு கிளைமேட் சேஞ்ச் தான் இப்போ வரப்போகிற மிகப்பெரிய பாதிப்பு. அனதர் 5 to 10 இயர்ஸில் கிளைமேட் சேஞ்சுடைய வீரியங்களே நம்ம ஜஸ்ட் ஆஸ் சிம்பிள் ஆஸ் தட் பார்த்துக்கிட்டு இருப்போம். இப்போவே பார்த்தீங்கன்னா, நம்ம சென்னையை பொறுத்த வரைக்கும் சரி, தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் சரி, மழை அப்பப்போ வந்துக்கிட்டே இருக்குது பரவலாக. ஒரு ஜூன் மாதமோ ஜூலை மாதமோ அந்த காலத்தில் வந்திருக்கிறதா சொல்லுவாங்களே ஒழிய, அதுக்கப்புறம் அதோடைய நிலவரமே மாறிய நிலையில் மறுபடியும் மழை பெய்ய துவங்கி இருக்கிறது. ஸோ இந்த மாதிரி பல மாற்றங்கள் வேர்ல்டு ஓவர் பல இடங்களில் நடக்கிறத நம்ம பார்த்துருக்குறோம். அது மட்டும் இல்லாமல் யூஎஸ்ஆ இருக்கிறோம், கனடாவாக இருக்கட்டும், கொஞ்ச காலம் முன்னாடி நம்ம அவங்களுடைய ஹையஸ்ட் ஹீட் இருக்குன்னு சொல்லி இந்த ஹீட் வேவ்னால
பல பேர் பாதிக்கப்பட்டு இறந்தார்கள்ங்கிறதையும் பார்த்துருக்கோம். நேற்றைய தினம் போன வாரம் பார்த்த ஒரு செய்தி என்னென்னா, ஹைத்தி அப்படிங்கிற ஒரு இதில் வந்து எர்த்குவேக் 7 அப்படிங்கிற ஒரு இதில் வந்திருக்கு. அலாஸ்காலையும் வந்து கிட்டத்தட்ட ஹைத்தியில் 7.2, அலாஸ்காவில் 7 அப்படிங்கிற ரெக்டர் ஸ்கேலில் எர்த்குவேக் ரெக்கார்ட் ஆகிருக்கு. சுனாமி வார்னிங் கூட கொடுத்தாங்க. ஸோ இந்த மாதிரி பேரழிவுகள் உலகந்தோறும் நடந்து கொண்டிருக்கும் இந்த நிலைமையில் சைனா வந்து அதோடைய பாதிப்புக்கு பயங்கரமாக ஆட்பட்டிருக்கிறது. அதோடைய எந்த லெவலுக்கு ஆட்பட்டிருக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த எல்லோ ரிவர்னு செகண்ட் லார்ஜஸ்ட் ரிவரை சுற்றி இருக்கும் பகுதிகளெல்லாம் வந்து ரொம்ப பாதிப்புக்குள்ளாகி இருக்கிறதுங்கிறது ஒரு விஷயம். 3 Gorges டேம்ங்கிறது தான் வந்து அவங்க கட்டிய மிகப்பெரிய டேம். அந்த டேமே வந்து பயங்கர சிக்கலில் இருக்குது. அவங்க ரொம்ப எந்த நிலைமையிலும் உடையலாம் அப்படிங்கிற மாதிரி வார்னிங் கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க. மெட்ரோஸ்லேயும் வந்து சில வீடியோ காட்சிகள் பார்த்தோம். அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரொம்ப இந்த மாதிரியும் நடக்குமா சைனாவில் அப்படிங்கிற அளவு ரொம்ப பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறதுங்கிறத சொல்கிறதுல ரொம்ப வருத்தமாக தாங்க இருக்குது. ஆனால் இது வந்து இயற்கையின் என்ன சொல்கிறது, தண்டனைன்னு சொல்கிறதா இல்லை மனிதன் வந்து இயற்கையுடன் விளையாடிய பலாபலன்னு சொல்கிறதான்னு எனக்கு புரியலை. ஏன்னா காங்கிரீட் காடுகள் வளரும் பொழுது கண்டிப்பாக நிலத்திலேருந்து வந்து தண்ணி வந்து உள்ளே போகிற அந்த ஃபில்டரிங் ப்ராசஸ் அஃபெக்ட் ஆகிடும். ஸோ கண்டிப்பாக வந்து எல்லா தண்ணியும் போக இடம் இல்லாமல் சுற்றி கொண்டிருக்கும். அந்த சுற்றும் அந்த ஒரு வீரியத்தில் தான் சைனாவும் இப்பொழுது மாட்டிக்கொண்டிருக்கிறதுன்னு சொல்லலாம். ஸோ இவ்வளோ விஷயங்கள் நடந்துக்கிட்டு இருக்கு. இவர் ஜீப்பிங் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, அவர் வந்து அவருடைய என்னெல்லாம் யாரெல்லாம் டாஸ்க் ஃபோர்ஸ், செக்யூரிட்டி ஃபோர்ஸ் அனுப்ப முடியுமோ அனுப்பி மக்களுக்கு வந்து ஆக வேண்டிய உதவிகளை செய்யுமாறு பணித்திருக்கிறார் ஆஸ் அ பிரசிடெண்ட். பட் நம்ம பார்த்தோம் முன்னாடியே பலவிதமான விஷயங்களில் சிக்கியிருக்கும் இந்த சைனா என்ற கண்ட்ரியை வந்து கண்டிப்பாக வந்து எவ்வளவு நாட்கள் தத்தளிக்க போகிறார்கள்ங்கிறதே தெரியலங்கிறது தான் வந்து நிதர்சனமான உண்மை. இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, சோககரமான விஷயம்னு சொல்லலாம். திருப்பியும் வந்து நம்ம ஆரம்பித்த அந்த ஊஹான் நகரத்தில் மறுபடியும் கோவிடின் தாக்கம் பயங்கரமாக இருக்கிறது. இதோட மழையும் சேர்ந்திருக்கிறது. கோவிட் தாக்கம் பயங்கரமாக இருக்கிறது. பல இடத்துல வந்து ஊஹானில் உள்ள மக்களுடைய இதை வந்து அவங்க யார் இது பண்ணுறாங்க, நம்ம ஊரில் போட்ட மாதிரி அஃபெக்ட் ஆன பேஷண்ட்ஸுடைய வீடுகளுக்கு போய் சீல் வைக்கும் பணியும் நடந்து கொண்டிருக்கிறதுன்னு கேள்விப்பட்டு ரொம்ப துக்கமாக தான் இருக்குது. ஆனால் விஷயங்கள் இப்படி நகர்ந்து கொண்டிருக்க சைனா தன்னுடைய போக்கை விடாமல் அவங்களுடைய வழியில் போய்கிட்டே தான் இருக்காங்கன்னு சொல்லலாம். ஒரு செய்தி கூட வந்தது, நம்ம ஆப்கானிஸ்தானை பற்றி பார்த்துருப்போம், கேள்விப்பட்டிருப்பீங்க. இப்போ வந்து ஆப்கானிஸ்தான் வந்து தலிபான் பிடியில் இருக்கிறது. இதுக்கு முக்கிய காரணம் சைனா என்று கூட சொல்கிறார்கள். எவ்வளோ தூரம் அதோடைய உண்மைத்தன்மை இருக்கிறதுன்னு தெரியல. பட் இதை கூட்டி கழிச்சு பாரு, கணக்கு சரியாக வரும்ன்ற மாதிரி எங்கெல்லாம் வந்து நம்மளுடைய பார்டர்ஸ் இருக்கோ அங்கெல்லாம் வந்து சைனா அவங்களுடைய விளையாட்டை மிக பயங்கரமாக தொடர்ந்திருக்கிறார்கள்ங்கிறதுல ஆப்கானிஸ்தானும் ஒரு முன்னுதாரணமாக இருக்கிறது. ஸோ இந்த மாதிரி விளையாட்டுக்கள் சைனா செய்து கொண்டிருக்க இயற்கை தன்னுடைய விளையாட்டை காட்ட ஆரம்பித்திருக்கிறதுன்னு தான் சொல்லலாம். ஸோ எப்படி முன்னேறி செல்லப்போகிறார்கள் சீன மக்கள்ங்கிறது தான் வந்து காலத்தின் கேள்விக்குறியாக இருக்கிறது. தலைவன் செய்யும் விளையாட்டிற்கு மக்கள் பாதிக்கப்படுகிறார்கள் அப்படிங்கிறதுக்கு முன்னுதாரணமாக சைனா இருக்குன்னு சொல்லலாம். ஸோ பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? சைனாவில் வந்து இந்த மாதிரி பேரிடர்கள் வந்து அவங்களுடைய அந்த கரோனா வைரஸுடைய ஆரம்பத்திலிருந்து வந்ததா, இல்லை அது நேச்சுரலாக நடந்து மக்கள் பாதிக்கப்படுவது வருத்தமாக இருக்கிறதா? அவங்களுடைய கமெண்ட் செக்ஷனில் பதிவு செய்யணும்னு சொல்லி இந்த வீடியோ பதிவை முடிக்கிறேன். சுவாரஸ்யமான தகவலுடன் மீண்டும் இணைவோம். நன்றி, வணக்கம்.